வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஎஸ்கே பிளேயர் தான் இறக்கியிருக்கோம். யார் அந்த சிஎஸ்கே பிளேயர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் செல்லாமல் ஐஃபோன் 15 கூப்பிடுவாங்க. இவர் ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 128 GB. ஆனால் இந்த சீசனோட ஸ்ட்ரைக் ரேட் வெறும் 83 தான் இருக்குது. இந்த சீசன் கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகிட்டாரு. வழக்கம் போல் இந்த வருஷமும் சிஎஸ்கே கொஞ்சம் டவுன்ஃபால் ஆனால ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு. இருக்கும் பேக் டோரில் லைட்டாக ஒரு கிராக் இருக்குது. மற்றபடி பிளேயர் பார்த்தீங்கன்னா ஆல் வெல் குட் தான். இந்த பிளேயருக்கு நாங்கள் ஆஃபர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 37,000 தான். ஆனால் அதுவே நீங்கள் சிஎஸ்கே ஜெர்சி போட்டு நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி வாங்கினா ஆன் ஸ்பாட் உங்களுக்கு ₹1000 ஸ்பாட்ல டிஸ்கவுண்ட் பண்ணி தரும். ஃபார் மோர் அப்டேட் அண்ட் ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்க பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.